ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவின் ஊடாக குஜராத் ஏரோப்ளேன் கிராஷ் குறித்து அடிப்படை தகவல்களை மற்றும் ஏரோப்ளேன் கிராஷ்கள் எனப்படும் விமான விபத்துக்கள் எவ்வாறு ஏற்படுகின்றன, அதனை எவ்வாறு தடுக்கலாம், அதற்கான முதன்மையான காரணங்கள் என்ன போன்ற பல்வேறு சயின்டிஃபிக் ரீதியான விடயங்கள் குறித்தும் நாம் ஆராய உள்ளோம். தொடர்ந்தும் வீடியோவை பாருங்கள். இந்த சோகமான நிகழ்வு குஜராத்தின் தலைநகரான அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி ஏர் இந்தியாவிற்கு சொந்தமான போயிங் 761 என்ற ஒரு ஃப்ளைட்டானது புறப்பட தயாராகும் போது ஏற்பட்டுள்ளது. இந்த 12 ஜூன் 2025 அன்று இந்த சோகமான நிகழ்வு எவ்வாறு ஏற்பட்டது என்றால், அது விமானம் டேக் ஆஃப் ஆகி சில செகண்ட்களிலேயே சுமார் 241 242 உயிர்களை காவு கொண்டது. 242 பேர் இதில் பயணித்ததாக கூறப்படுகின்றது, அல்லது 243 பேர் பயணித்ததாக கூறப்படுகின்றது. அதில் ஒரே ஒரு நபர் மட்டுமே இதுவரை உயிர் தப்பி உள்ளார். மற்ற அனைவரும் குழந்தைகள், சிறுவர்கள் உட்பட சுமார் 242 பேர்கள் இதனால் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த விமானம் புறப்பட்ட ஒரே செகண்டில் சுமார் தரையிலேயே 20 பேர் உயிரிழந்தும், விமானம் டேக் ஆஃப் ஆகி சில செகண்ட்களில் ஏனைய சுமார் 200 பேர் வரையில் உயிரிழந்தும் உள்ளனர். எனவே இது இந்தியாவை மற்றும் அன்றி முழு உலகத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த இந்திய குஜராத் அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி புறப்பட தயாரான இந்த ஏரோப்ளேன் விபத்துக்குள்ளான நிகழ்வானது. ஆகவே இந்த ஏரோப்ளேன் விபத்து குறித்த அடிப்படை தகவல்களை நாம் இப்பொழுது பார்த்தோம். இதில் உயிர் தப்பிய ஒரே ஒரு நபரான விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்பவர் தான் எவ்வாறு உயிர் தப்பினேன், தனக்கு நடந்த இந்த சம்பவம் ஒரு கனவு மாதிரி இருக்கின்றது என்று மிகவும் ஆச்சரியமான தழுதழுத்த குரலில் உலக மீடியாக்களுக்கு பேட்டி அளித்துள்ளார். எனவே மிகவும் பரிதாபமாக 241 உயிர்களை இந்த விமான விபத்து காவு கொண்டுள்ளது என்பது உலகத்தையே ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கும் நிகழ்வாக உள்ளது. சரி, இப்பொழுது நாம் பொதுவான தகவல்களை, அதாவது விமான விபத்துக்கள் ஏற்பட காரணங்கள் என்ன, அவற்றை தடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் போன்ற சயின்டிஃபிக் ரீதியான பொதுவான தகவல்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலாவது, விமான விபத்துக்கள் அதிகமாக ஏற்படுவதற்கான முதலாவது காரணம், அதாவது சுமார் 37% விமான விபத்துக்கள் இதுவரை உலகில் நிகழ்ந்த விமான விபத்துகளில் சுமார் 37% விமான விபத்துக்கள் ஏற்படுவதற்கு முதன்மையான காரணமாக இருந்தது என்னவென்றால் ஹியூமன் எரர் என கூறப்படும் இந்த விமான ஓட்டிகள் மற்றும் இந்த விமானத்தை செலுத்தி செல்லும் பல அந்த க்ரூ எனப்படும் அந்த விமானத்தில் பைலட்டாகவும் ஏனைய விமான தொடர்பான ஏனைய அலுவல்களை மேற்கொள்ளும் நபர்களின் ஹியூமன் எரர் எனப்படும் மனித தவறாகும். இதுதான், அதாவது அவர்கள் செய்யும் தவறுகள். அடுத்தது விமானத்தை ஓட்டி செல்லும் போது, அடுத்தது கம்யூனிகேஷனின் போது, அடுத்தது ஜட்ஜ்மெண்ட் எனப்படும் இந்த விமானத்தை எந்த திசையில் திருப்ப வேண்டும் என்று அவர்கள் அந்த பைலட்கள் எடுக்கும் தீர்மானங்கள் மற்றும் விமான டிராஃபிக் கண்ட்ரோல்கள் என்பவற்றை அவர்கள் மேற்கொள்ளும் முறைகள் என்பவற்றில் ஏற்படும் தவறுதான் சுமார் 37% விமான விபத்துகளுக்கு காரணம் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே அடுத்தது சைக்காலஜிக்கல் ரீதியாகவும் ஒரு விமானியின் மனநிலை விமான விபத்துக்களை தோற்றுவிப்பதாகவும் சைக்காலஜிஸ்ட் கூறுகின்றனர். இரண்டாவது முக்கியமான காரணமாக உள்ளதுதான் விமான விபத்துக்கள் ஏற்படுவதற்கு முதலாவது காரணம் விமானிகளின் தவறு என்ற அடிப்படையில் இரண்டாவது காரணமாக இருப்பதுதான் இயந்திர கோளாறு, மெக்கானிக்கல் ஃபெயிலர் என்று கூறுவார்கள். சுமார் இது 13% விமான விபத்துக்களை ஏற்படுகின்றது. அதாவது இயந்திரம் ஒன்று மெல் ஃபங்க்ஷன் ஆவது, கிரிட்டிக்கலான கம்பனன்ட்ஸ், அந்த இயந்திரத்தில் உள்ள கிரிட்டிக்கலான கம்பனன்ட்ஸான இன்ஜின் போன்றவை பழுதாவது போன்ற இந்த விமானத்தின் மெக்கானிக்கல் ஃபெயிலர் எனப்படும் இயந்திர கோளாறுகள் உடனடியாக விமானத்தை தரையை நோக்கி விழச் செய்து விமான விபத்துக்களை ஏற்படுத்துவதற்கான இரண்டாவது காரணமாக உள்ளன. அதாவது உலகில் ஏற்பட்டுள்ள விமான விபத்துக்களில் 13% விமான விபத்துக்கள் இந்த இயந்திர கோளாறினால் தான் ஏற்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது விமானம் ஒன்று இப்பொழுது பறந்து செல்கின்றது. ஒரு காரின் இயந்திரம் கோளாறு ஏற்பட்டால் அந்த கார் நின்றுவிடும். ஆனால் விமானம், அந்த பறந்து கொண்டிருக்கும் விமானம் அவ்வாறு நின்றுவிட முடியாது. உடனே அது தரையை நோக்கி புவியீர்ப்பினால் கவரப்பட்டு வீழ்ந்துவிடும். இதனால் விமான இயந்திர கோளாறு என்பது அதிகமான விமான விபத்துக்கள் ஏற்படுவதற்கான காரணமாக இருக்கின்றது. மூன்றாவது, வானிலை, வெதர் கண்டிஷன் என்று சொல்வார்கள். இது சுமார் 7-10% விமான விபத்துக்களை ஏற்படுத்தியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. அதாவது இந்த டேபியூலன்ஸ் என்று கூறுவார்கள், லைட்னிங் என்று கூறுவார்கள். அதாவது திடீரென ஏற்படும் இடிமின்னல்கள், அதிகமான காற்றுகள், அடுத்தது ஐசிங் எனப்படும் பனி பொழிவுகள், மிக பெரிய புயல்கள், அதிகமாக மேகமூட்டங்கள் காணப்படுவது என்பவை விமானங்களை சில வேளை ஒன்றுடன் ஒன்று கிராஷ் ஆக அல்லது மேகங்களின் மீது மோதுவதற்கு கூட காரணமாக அமையலாம். இதனால் விமான விபத்துக்கள் ஏற்படுவதற்கு சுமார் 7-10% காரணங்கள் காணப்படுகின்றன. இன்னும் சுமார் 5-7 வரையான ஒரு காரணம் என்னவென்றால் பேர்ட் ஸ்ட்ரைக், அதாவது ஸ்ட்ரைக்ஸ் என்று கூறுவார்கள், அல்லது ஃபாரின் ஆப்ஜெக்ட் டேமேஜ் என்று கூறுவார்கள். அதாவது பறவைகள் பறந்து வந்து விமானத்தின் முக்கியமான பாகங்களுடன் மோதுதல், அல்லது
அல்லது காற்றில் பறந்து வரும் ஏதோ ஒரு தெரியாத ஒரு ஆப்ஜெக்ட் ஒன்று விமானத்தின் மேல் மோதுதல் என்பவற்றினால் விமானத்தின் அந்த முக்கியமான இறகு ஆகட்டும் அல்லது என்ஜின் உள்ளே புகுந்துவிட்டால் பறவை ஒன்றோ அல்லது ஏதோ தெரியாத ஆப்ஜெக்ட் ஒன்றோ காற்றில் பறந்து வந்து விமானத்தின் என்ஜின் உள்ளே அந்த விண்சீல் என கூறப்படும் விமானத்தின் மிக முக்கியமான பாகங்கள் இருக்கின்றன, அதனுள் புகுந்துவிட்டால் அந்த விமானத்தில் இயந்திர கோளாறை ஏற்படுத்திவிடும் அல்லது வேறு ஏதோ ஒரு கோளாறை ஏற்படுத்தி விமானத்தை நிலைக்குலைய செய்து அது விமான விபத்திற்கு காரணமாக இருக்கும். ஆகவே பறவைகள் மற்றும் ஃபாரின் ஆப்ஜெக்ட் எனப்படும் தெரியாத அறியாத பொருட்கள் இந்த விமானத்தின் மீது மோதுவது ஒரு 5% விமான விபத்துக்களை ஏற்படுத்துவதற்கான காரணமாக இருக்கின்றது. அடுத்தது சிலர் பயங்கரவாத தாக்குதல்கள், ஹைஜேக் எனப்படும், அடுத்தது சைபர் அட்டாக் எனப்படும் விமானங்களை கடத்துதல், அந்த கடத்துவதற்கான முயற்சிகள் போன்றவற்றில் விமானத்தில் செக்யூரிட்டி தொடர்பாக ஏற்படும் கோளாறுகள் என்பவற்றினாலும் சுமார் 5% விமான விபத்துக்கள் உலகில் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. அடுத்து இன்னும் ஒரு 5% விபத்துக்கள் ஏற்படுவதற்கு ஃபியல் எக்ஸோஷன் என்ற காரணம் காணப்படுகின்றது. அதாவது திடீரென விமானத்தின் எரிபொருளானது தீர்ந்து விடுதல். ஆனாலும் இந்த விமானத்தின் எரிபொருள் எவ்வளவு இருக்கின்றது என்று கட்டாயமாக பரீட்சிக்கப்படும். அந்த விமானத்துக்கு தேவையான முழு எரிபொருளும் கையிருப்பில் உள்ளதா என்று பரீட்சிக்கப்படும் கட்டாயமாக. என்றாலும் அதனை தாண்டி திடீரென்ற அதிகமான ஃபியல் அந்த என்ஜினினால் சில வேளை யூஸ் பண்ணப்பட்டால் அல்லது ஏதோ ஒரு கோளாறின் காரணமாக அந்த அதிகமான ஃபியல் யூஸ் பண்ணப்பட்டால் அந்த ஃபியல் ஆனது தீர்ந்துவிடும். எனவே இந்த ஃபியல் எக்ஸோஷன் எனப்படும் இந்த எரிபொருளின் குறைவு அல்லது முற்றுமுழுதாக எரிபொருள் தீர்ந்து விடுதல் என்பது உடனடியாக விமானத்தை விபத்துக்குள்ளாக்கும் காரணமாக இருக்கின்றது. ஒரு 5% விமான விபத்துக்கள் இதனால் ஏற்படுகின்றன. அடுத்து இன்னொரு காரணம் ரனவே இன்கர்ஷன் ஓ கொலிஷன் என்று கூறுவார்கள். ரன்னவே என்று கூறுவது விமான ஓடுபாதையாகும். இந்த ஓடுபாதையில் விமானம் ஓடிதான் மிக ஸ்பீடாக அந்த விமான ஓடுபாதையில் ஓடிய பின்னர் தான் அது மேலே பறக்கும் டேக் ஆஃப் ஆகும் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நாம் இப்பொழுது இந்த அகமதாபாத் குஜராத்தில் ஏற்பட்ட விமான விபத்தும் இந்த ரன்னவே இன்கர்ஷன் ஓ கொலிஷன் என்ற ஒரு அடிப்படையில் ஏற்பட்ட விமான விபத்து என்றே கருதலாம். ஏனென்றால் அந்த விமான விபத்து ரனவேயில் மிக வேகமாக ஓடி வந்து கொண்டிருக்கும் போதே விபத்துக்குள்ளானது. அப்பொழுது 20 பேர் வரை கொல்லப்பட்டனர். மேலும் அவ்வாறு அது டேக் ஆஃப் ஆகிய சில செகண்ட்களில் மீதி 200 பேர் கொல்லப்பட்டனர் என்று நாம் பார்த்தோம். எனவே இந்த விமான விபத்தானது ரனவே தொடர்பான ஒரு விமான விபத்தாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இவைதான் முக்கியமான விமான விபத்துக்கள் இந்த உலகம் முழுவதும் ஏற்படுவதற்கான காரணங்கள் ஆகும். இது சுமார் 180% காரணங்களை உள்ளடக்குகின்றது. மேலும் 20% காரணங்கள் இன்னும் அறியப்படவில்லை. திடீரென்று சில விமானங்கள் மறைந்து விட்டுள்ளன உலக வரலாற்றில். திடீரென்று சில விமானங்கள் ஏதோ என்ன காரணம் என்றே தெரியாமல் விபத்துக்குள்ளாகியுள்ளன. இவ்வாறு 20% அன்னோன் ரீசன் எனப்படும் காரணங்களும் விமான விபத்துக்கள் உலக அளவில் ஏற்படுவதற்கான காரணங்களாக உள்ளன. இப்பொழுது நாம் பார்ப்போம் இந்த விமான விபத்துக்களை எவ்வாறு தடுக்கலாம் என்று. முதலாவது தான் சரியான பைலட் ட்ரைனிங் என்பது. அதாவது விமான ஓட்டிகளுக்கான மிகவும் சரியான, மிகவும் உறுதியான, மிகவும் பிரயோசனம் அளிக்கும் வகையிலான பயிற்சிகள் அடிக்கடி வழங்கப்பட வேண்டும். ஒரு முறை அவர் பயின்றுவிட்டால் போதாது. ரியலிஸ்டிக் சிமுலேஷன் என்று கூறுவார்கள். அடுத்தது ரியலிஸ்டிக் சினாரியோ பேஸ்ட் லேர்னிங் என்று கூறுவார்கள். இவ்வாறான பயிற்சிகள் அடிக்கடி பைலட்களுக்கும் மற்றும் இந்த விமான தொடர்பான பணியாளர்களுக்கும் வழங்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அவர்களது அந்த விமானம் ஓட்டும் திறன் தொடர்பான அப்டேட்டான பயிற்சிகள் வழங்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால் மனித தவறுகளினால் தான் அதிகமான விமான விபத்துக்கள் ஏற்படுவதாக கண்டோம். அவற்றை நாம் தடுக்கலாம். அடுத்து இரண்டாவது இந்த விமான விபத்துக்களை தடுப்பதற்கான முக்கியமான காரணமாக இருப்பதுதான் ரூட்டின் ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் என்று கூறுவார்கள். அதாவது தொடர்ச்சியாக அந்த ஏர்கிராஃப்டினை சரியாக மெயின்டைன் பண்ணுவதும், சரியாக அது ஒவ்வொரு முறை அது டேக் ஆஃப் ஆகும் முன்னதும் அது சேஃப்டி ஷெட்யூல் எனப்படும் அதன் சேஃப்டியான அந்த காரணங்களை இன்ஸ்பெக்ட் பண்ணுவதும் அனலைஸ் பண்ணுவதும் மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. அடுத்த காரணமாக இருக்கிறது தான் ஸ்ட்ரிக்ட் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் என்பது மிக முக்கியமானதாகும். சாதாரணமாக நாம் பாதையில் போக்குவரத்தினை நாம் காண்பது மாதிரியே ஏர் டிராஃபிக்கிலும், அதாவது வானத்தில் விமானங்கள் பறந்து செல்லும் ஓடுபாதையிலும் அவை பறந்து செல்லும் போதும் அங்கும் டிராஃபிக் ஏற்படலாம். அவற்றையும் கண்ட்ரோல் பட சிஸ்டம், ரேடார் போன்ற சிஸ்டங்கள் உண்டு. ஏர் டிராஃபிக்கிங் சிஸ்டம் என்பது உண்டு. அடுத்தது கம்யூனிகேஷன் சிஸ்டம் என்பது உண்டு. இவை சரியாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணப்பட வேண்டும். இதனால் விமானங்கள் ஒன்றிலிருந்து ஒன்று மோதுவது தவிர்க்கப்படும். மற்றும் இந்த ஏர் டிராஃபிக் என்பதனால் சில வேளை அந்த டிராஃபிக் நிறைய விமானங்கள் ஒரே பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது இது இயந்திர கோளாறை மட்டுமன்றி அந்த பைலட்டின் மனநிலையை கூட மாற்றி பயணிகளை குழப்பத்தில் உள்ளாக்கி விமான விபத்துகளுக்கு காரணமாக அமையலாம். ஆகவே ஸ்ட்ரிக்டான ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. அடுத்தது மாடர்ன் டெக்னாலஜி. மாடர்னாக இப்பொழுது புதிதாக விமானங்கள் குறித்த பாதுகாப்பான தொழில்நுட்ப விடயங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவை
பின்பற்றப்பட வேண்டும் என்பது முக்கியமாகும். அடுத்தது வெதர் ப்ரெடிக்ஷன் டூல்ஸ் என்பது எப்பொழுதுமே இருக்க வேண்டும். வெதர் ப்ரெடிக்ஷன் டூல் என்பது வானிலை குறித்து முன்னெச்சரிக்கை செய்யும் மிக அதிநவீன சாதனங்கள் ஆகும். இவை ரேடார் மற்றும் ஏனைய கம்யூனிகேஷன் சிஸ்டங்களை உள்ளடக்கும். இவை அடிக்கடி அப்டேட் பண்ணப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். செக்யூரிட்டி மெஷர் என்று கூறுவார்கள், அதுவும் அடிக்கடி அப்டேட் பண்ணப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இதனால் பயங்கரவாத அந்த தாக்குதல்கள், விமான கடத்தல்கள் போன்றவற்றை தடுக்கலாம். கடைசியாக குளோபல் சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் என்று கூறுவார்கள். அதாவது உலகம் முழுவதும் விமான போக்குவரத்துகள் எந்தெந்த நாடுகளில் மேற்கொள்ளப்படுகின்றனதோ அந்த அனைத்து நாடுகளும் இணைந்த பல அமைப்புகள் காணப்படுகின்றன. உதாரணமாக ICAO, FAA, EASA போன்ற பல்வேறு அந்த அமைப்புகளும் பல்வேறு விதிமுறைகளும் இந்த விமான போக்குவரத்துகள் தொடர்பாக உலகம் முழுவதும் காணப்படுகின்றன. இவற்றை ரெகுலராக பின்பற்றினால் இந்த விமான விபத்துக்களை கூடிய அளவு தவிர்க்கலாம். எனவே என்ற போதிலும் எதிர்பாராமல் விமான விபத்துக்கள் எவ்வளவு ப்ரிகாஷன் எடுத்த போதிலும் உலகில் நடக்கலாம் என்பது உண்மைதான். என்ற போதிலும் விமான விபத்துக்களை நாம் தடுப்பதற்கு எம்மாலான அனைத்து முயற்சிகளையும் சாதாரண மனிதர்கள் என்ற ரீதியில் மட்டுமல்லாமல் விமானத்தில் பயணிப்பவர்கள் என்ற ரீதியிலும் நாம் மேற்கொள்ள வேண்டும். மற்றும் இந்த விமான விபத்தில் உயிரிழந்தோருக்காக நாம் பிரார்த்திப்போமாக. எதிர்காலத்தில் இவ்வாறான விமான விபத்துக்கள் நடைபெறாமல் இருப்பதற்கும் நாம் பிரார்த்திப்போமாக. தொடர்ந்தும் இவ்வாறான அப்டேட்டான சயின்ஸ் மற்றும் டெக்னாலஜி குறித்த வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.